தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, புதினா, கொத்தமல்லி. இது வெந்தயக்கீரை இல்லாட்டி பரவாயில்ல. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நெய் ஊற்றிக்கலாம். பட்டை, இது ஏலக்காய் 3 ஏலக்காய், பிரிஞ்சி இலை, வெங்காயம் போட்டுக்கலாம். வதங்கிடுச்சு. இந்த டேஸ்ட்டில் பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இருந்தால் போடுங்க, இல்லாட்டி வேணாம். பிரியாணி கொஞ்சம் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நல்ல மசாலாலாம் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். 2 தக்காளி, பெரிய தக்காளி வதங்கிச்சு பாருங்கள். இந்த டைப்பில் இது போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி கடையில் இருக்க பிரியாணி மாதிரியே இருக்கும். 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏதோ நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம். கொஞ்சம் சிவப்பு மிளகா, வெறும் மிளகா போடுங்க கொஞ்சம். அவ்வளோதான். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. கொத்தமல்லி இலை, புதினா ஒரு கைப்பிடி, 1/2 கிலோ சிக்கனு நான் கழுவி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி போடுங்க, அந்த வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்கு. அவ்வளோதான். இது ஒரு 5 நிமிஷம் இதில் இருந்த தண்ணியெல்லாம் வெளியே வரட்டும். அப்போ நம்ம அரிசி எடுத்து போட்டு மூடி வச்சிடலாம். பிரியாணி ரெடி ஆகிடும். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறமா நம்ம அரிசி போடல பார்த்து போட்டுக்கலாம். இப்போ போட்டால் சிக்கனில் நல்லா உப்பு பிடிக்கும், நல்லாயிருக்கும். இல்லாட்டி சப்பு சிக்கனு இப்படியே வச்சிடலாம். நம்ம மூட வேணாம். சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். வாங்க, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்க, சிக்கனில் இருக்க தண்ணி முதல்ல ஊற்றுரு. போட்டோம்ல. இப்போ கொஞ்சம் சோத்து கொஞ்சம் போட்டுக்கலாம், போதும். இந்த டயத்தில் ஒரு 1/2 எலுமிச்சம்பழத்தை பிணைஞ்சி விட்டுடலாம். சோறு நல்லா பொடி பொடியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அரிசி போட்டிங்களாக்கும் உங்களுக்கு பிரியாணி நல்லா இருக்கும். எல்லாம் ஒருத்தவங்க அப்படியே போட்டுருவாங்க எல்லாத்தையும் ஒரே வாட்டி. இந்த மாதிரி செஞ்சிங்களாக்கும் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிறகு அரிசி போட்டு நம்ம சட்டியில் செஞ்ச டேஸ்ட் வரும். குக்கரில் இருக்க மூடி வச்சிடலாம். மூடி வச்சு கூட விசில் போடாதீங்க. ஆவி வந்த பிறகு விசில் போடுங்க. ரெண்டு விசில் என்னன்னு பார்க்கலாம் எப்படி ஆயிடுச்சுன்னு. வாவ், சூப்பரான பிரியாணி ரெடி. நல்லா இருக்கும். பாருங்க, பீஸு நல்லா பெருசு பெருசாக போடணும்.